ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹாப்பி ஹோம் லைஃப். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு பேர்ட்ஸ் பார்க் வீடியோவோட கண்டினியூவேஷன் தான். ஸோ என்னால் வந்துட்டு பார்ட் ஒன்லேயே வந்துட்டு கவர் பண்ண முடியல. ஸோ அதனால் பார்ட் டூ. ஸோ இதில் வந்துட்டு இன்னும் வந்து நிறைய பேர்ட்ஸ் பார்த்தோம். ஸோ அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான். அண்ட் இந்த இடத்துல வந்து மேப் இருந்தது. ஸோ நாங்கள் எல்லா இடத்துக்குமே, ஏன்னா 4 ஜோன்ஸ் இருந்தது. ஸோ இந்த மேப் அங்கங்கே இருந்தது. ஸோ இதை பார்த்து தான் நாங்கள் வந்துட்டு எந்த இடத்தெல்லாம் வந்து நம்ம இன்னும் கவர் பண்ணல அப்படின்ட்டு இதெல்லாம் பார்த்து தான், இந்த மேப் பார்த்து தான் நாங்களே போனோம். அவ்வளோ நிறையா இருந்தது. பாரு. இது வந்துட்டு ஜோன் 4. ஜோன் 4 வந்துட்டு அதாவது 1லேருந்து 3 வரைக்குமே வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்த மாதிரி இருந்தது. ஜோன் 4 வந்து ரொம்ப பெருசாக இருந்த மாதிரி இருந்தது. ரொம்ப போய்கிட்டே இருந்தோம். அண்ட் இந்த இடத்துல வந்துட்டு ஃபோட்டோ பூத் இருந்தது. ஸோ இங்கே வந்து நிறையா பேர்ட்ஸ் இருந்தது. நம்ம வந்து இது நம்ம மேலே நிற்க வைப்பாங்க. நம்ம மேலே நிற்க வச்சு நம்ம ஃபோட்டோலாம் எடுக்கலாம். ஸோ நிறைய டிஃப்ரெண்ட் பேர்ட்ஸ் வச்சுருந்தாங்க. ஷோ இருக்குது. ஸோ நாங்கள் வேறு ரொம்ப லேட் ஆகிடுச்சு, அவசரமாக ஓடிட்டுருக்கோம். ஸோ பேர்ட் ஷோ உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ அந்த இடத்துல தான் வந்துட்டு அந்த பேர்ட் ஷோ வந்து நடந்துகிட்டு இருந்தது. நாங்கள் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஏன்னா ஸோ கொஞ்சம் அவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஏதாவது ஃபுட்டு கொடுத்து தான் மறுபடியும் எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ அதனால் கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. ஸோ அதுக்குள்ளே வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வந்துட்டு பேர்ட் ஷோ வந்து நடந்துட்டு இருந்தது. நிறைய பேர் வந்துட்டு சீட்டிங் உள்ளே இல்லை, ஃபுல்லாக இருந்தது. ஸோ நிறைய பேர் வெளியே கூட நின்றுட்டு இருந்தாங்க. எங்களுக்கே டைம் ஆகிடுச்சு. ஸோ நாங்களுமே வெளியே நின்று தான் பார்த்தோம். நான் வந்து இன்னும் உள்ளே நான் வந்து இன்னும் பிஃபோராகவே வந்திருந்தேன்னா நான் உள்ளே முன்னாடியே உட்காந்து உங்களுக்கு நல்லாவே காமிச்சிருப்பேன். பட் என்னால் டைம் ஆகிடுச்சு. ஏன்னா 3:30 ஷோ தான், ஈவினிங் தான் ஷோ. ஸோ அதனால் எங்களுக்கு கொஞ்சம் டைம் பத்தலை. நான் அதனால் கொஞ்சம் தூரமாகவே தள்ளி நின்று தான் உங்களுக்கு காமிக்க முடிஞ்சிருக்கு. இருந்தது. இந்த மாதிரி குட்டி குகை மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இதுக்குள்ளே வந்துட்டு ஒரு ஃபால்ஸ் மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா கேவ்க்குள்ளே இருந்து அந்த ஃபால்ஸை பார்க்குறதுக்கு வெளியெல்லாம் செம்ம ஹாட்டாக இருந்தது. ஆனால் உள்ளே வந்துட்டு அவ்வளோ சில்லுன்னு அவ்வளோ சூப்பராக இருந்தது எங்களுக்கு. நாங்கள் வந்து ஒரு 5-10 மினிட்ஸ் அங்கே உட்காந்துட்டு இருந்துட்டு தான் போனோம்.
அங்கே சீட்டிங் மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் பிரச்சனை இல்லை, உட்காந்துட்டு இருந்தோம். அந்த இடத்துல வந்துட்டு பேர்ட்ஸ்க்கெல்லாம் ஃபீட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதை பார்க்குறதுக்கு தான் மறுபடியும் அவசரமாக வந்தோம். ஏன்னா இதெல்லாமே டைமுக்குள்ளே தான் ஃபினிஷ் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் பேர்ட் ஷோ முடிச்சுட்டு அப்புறம் அந்த கேவ் பார்த்துட்டு மறுபடியும் இங்கே வந்தோம். அண்ட் இந்த இடத்துல இருந்து அந்த நான் உள்ள அந்த கேவ் மாதிரி காமிச்சேன் இல்லையா, அந்த ஃபால்ஸ். ஸோ அது வந்து இந்த இடத்துல இருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ரேர் ஸ்பீஷஸ் எல்லாமே வந்துட்டு கேஜ்குள்ளே வச்சுருந்தாங்க. வந்துட்டு நிறைய ஃப்ளமிங்கோ இருந்தது. அதாவது நான் என்னால் கவுண்டே பண்ண முடியல, அந்த அளவுக்கு ஃப்ளமிங்கோ இருந்தது. அண்ட் பார்க்கவே இதெல்லாமே வெளியே வந்து நின்றுட்டு இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்க. ஃப்ளமிங்கோஸ் நிறையா இருந்ததுங்க. இதை விட்டு தான் அது வந்து அந்த சைடு தாண்டி போய் ஃபுல்லாக நின்றுட்டு இருந்தது. அடுத்தது வந்து வேர்ல்ட் ஆஃப் பேரட்ஸ். ஸோ இங்கே வந்து வெரைட்டி ஆஃப் பேரட்ஸ் இருந்தது. ஸோ இது வந்து தனியாகவே பேரட்ஸ்க்குன்னு மட்டுமே ஒரு ஜோன் இருந்தது. ஸோ அதுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா செர்டைன் பீப்புள்ஸ் மட்டும்தான், அதாவது ஒரு 10% 15% அவ்வளோதான் அலவுடு. ஸோ ஒரு செட் ஆஃப் பீப்புள் வெளியே எக்ஸிட் ஆனால் தான் வந்துட்டு மறுபடியும் ஒரு 5-5 வந்து உள்ளே விடுறாங்க. ஸோ நிறைய பேரட்ஸ் இருந்தது.
இது ஆஃப்ரிக்கன் கிரே பேரட். ஸோ இங்கேயுமே அப்படி தான் ரேர் ஸ்பீஷஸ் ஆஃப் பேரட்ஸ் மட்டும்தான் வந்துட்டு உள்ளே வச்சுருக்காங்க. மீதி எல்லாமே வந்து வெளியே தான் இருந்தது. ஸோ இதுக்கு வந்துட்டு நம்ம ஃபீடிங் கூட பண்ணலாம். ஸோ இதுக்கு நம்ம ஃபீட் கூட பண்ணலாம். வேணும்னா வந்துட்டு அங்கே குட்டியாக ஒரு கப்பில் வந்து பால் கொடுக்குறாங்க. ஸோ நம்ம வேணும்னா வந்து அமௌண்ட் கொடுத்து அது வாங்கிக்கலாம். ஸோ வாங்கி நாமளே அதை வந்து ஃபீட் பண்ணலாம். அண்ட் இந்த இடத்துல வந்துட்டு ஒரு ஷாப் இருந்தது. நிறையா சாஃப்ட் டாய்ஸ் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி ட்ரெஸ்ஸஸ்ஸு நிறையா அந்த மாதிரியெல்லாம் இருந்தது. எல்லா பேர்ட்ஸுமே பார்த்து முடித்ததுக்கப்புறம் கடைசியாக எக்ஸிட் பாயிண்டில் இந்த மாதிரி ஒரு ஷாப் வச்சுருக்காங்க. வேணும்னா நம்ம வாங்கிக்கலாம். ஸோ பேர்ட் பார்க் தானே, ஸோ அதனால் எல்லா சாஃப்ட் டாய்ஸுமே அந்த டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப் பேர்ட்ஸ் தான் இருந்தது. இவ்வளோதாங்க. இதோட என்னோடய வீடியோவை நான் எண்டப் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.